போகருடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதர் சித்தர். அவர் பார்த்தீங்கன்னா போகருடைய மதிப்பிற்குரிய குரு ஆவார். அவர் சித்த மருத்துவம் இந்த மாதிரி பல வித்தைகள்ல தேர்ந்தவர். அவர் தான் போகருக்கும் எல்லாம் கற்பித்தவர். போகருடைய மதிப்பிற்குரிய குரு காலாங்கி சித்தர் ஆவார். அதே மாதிரி போகருடைய தாத்தான்னு சொல்லப்படுறது காலாங்கிநாதருடைய குருவாவும் சொல்லப்படுறது திருமூலர். திருமூலருக்கு குரு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அகத்தியர். அதே மாதிரி போகர் நவபாஷண சிலை பழனியில செய்து அதை அவருடைய சீடருக்கு கொடுத்துட்டு சீன தேசம் நோக்கி போயிடுறாரு. சீனாவில் போகர் ஆரம்ப காலங்கள் ஓயாங் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறார். ஒரு திருவுருவ படத்தை தான் நீங்க இங்க பார்த்துட்டு இருப்பீங்க.